தமிழ் கோட்ஸ். இதில் வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா C++ ப்ரோக்ராம் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது. இதில் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், எப்படி எங்கே போய் என்ன சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறது, கம்பைலர் எப்படி ரன் பண்ணுறது அப்படின்னு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்படி அதை எங்கிறது டவுன்லோட் பண்ணுறது, அதை எப்படி யூஸ் பண்ணுறது, நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் எப்படி ரன் பண்ண போகிறோன்றது தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு ஒரு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த லிங்க் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு உங்களோட க்ரோம் ப்ரௌசர் போய் அந்த லிங்க் அப்ளை பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ரன் பண்ண போகிறோம். இந்த அப்ளிகேஷன் எப்படின்னா, ஆக்சுவலி நம்ம பார்த்துருக்க C++லாம் முன்னாடி பிளாங்க் ஸ்க்ரீனாக இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு யூசர் இன்டர்ஃபேஸ் மாதிரி இருக்கும். அதனால தான் இது ஐடிபின்னு சொல்கிறோம். ஐடிபின்னா எல்லாமே நமக்கு ஐகான் மாடியூலில் இருக்கும். இதில் வந்து எந்த பிளாங்க் ஸ்க்ரீனும் இருக்காது, நம்ம ரன் பண்ணுறதுக்கும் கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ இதை நம்ம இப்போ மினிமைஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்க்ரீனுக்கு வந்த உடனே இதுதான் கோட் பிளாக் செட்டப் ஸ்க்ரீன். வந்து இப்போ வந்து நாம் இந்த நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு அக்ரி கொடுத்துட்டோன்னா இங்கே நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிடுங்க. எதுவும் கொடுக்க தேவையில்ல. இங்கே வந்து நம்ம எந்த ஃபோல்டரில் வந்து இந்த ஐடிபி இந்த கோட் பிளாக்ஸ் சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் ஆகும்னு கேட்கணும். இது வந்து ஆக்சுவலி டிஃபால்ட்டாகவே C ப்ரோக்ராம் ஃபைல்ஸில் இருக்கட்டும். இப்போ இன்ஸ்டால் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டில் எல்லாமே இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு லைனாக இங்கே தெரியும் எவ்வளோ பர்சன்டேஜ் என்னென்ன ஃபைல்ஸ் இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்குன்னு. இது இன்ஸ்டால் ஆகட்டும், நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கோட் பிளாக்ஸ் ஐகான் வந்துடுச்சு. ஸோ நம்மளோட சாஃப்ட்வேர் இப்போ வந்து இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சாச்சு. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பாப்அப் இப்படி வரும், டு யூ வாண்ட் டு ரன் கோட் பிளாக்ஸ் நாம்னு. நீங்கள் வந்து எஸ் கொடுங்க. எக்ஸ் கொடுத்தோடனே இங்கே கம்ப்ளீட்டட்னு வரும், இங்கே நெக்ஸ்ட்டுன்னு இருக்கும். ஸோ இந்த நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டு ஃபினிஷ் கொடுத்துட்டிங்கன்னா நம்மளோட கோட் பிளாக் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்அப்புக்கு எப்போவுமே கொஞ்சம் டைம் எடுக்கும். மீன்வேல் நீங்கள் கொஞ்சம் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க உங்களோட ஹோம் ஸ்க்ரீனை. ஸோ நம்மளோட கோட் பிளாக்ஸ் இப்போ வந்து ஓப்பன் ஆகியாச்சு. ஸோ இப்போ நம்ம பண்ண வேண்டியது எல்லாமே ஆக்சுவலி இதுதான் நம்மளோட மெயின் ஸ்க்ரீன். ஆக்சுவலாக இங்கே வந்து நம்மளோட ஒர்க் ஃப்ளோ இருக்கும். இந்த இடத்துல நம்மளோட ஒர்க் ஃப்ளோ இருக்கும். இந்த இடத்துல நம்மளோட டெக்ஸ்ட் ஏரியா இருக்கும். இந்த இடத்துல நம்ம கோட் கம்பைல் ஆகும்போது எந்தெந்த லைன் கம்பைல் ஆகுதுன்னு கீழே பார்க்க முடியும்.